ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சித்த மருத்துவ குறிப்புகள். இன்றைக்கி நம்ம நைட்டில் ஏற்படுற வறட்டு இருமலை தடுக்கிறதுக்கு என்னென்ன ஹோம் ரெமிடிலாம் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பெரும்பாலும் நம்ம இப்போ உள்ள கிளைமேட்டிக் கண்டிஷனில் எல்லாருமே சந்திக்கிற ஒரே ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வறட்டு இருமல். அதுவும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நைட்டு இடையில ஏற்படுது. இதனால் தூக்கமும் கெட்டு போகுது. அது மட்டும் இல்லாமல் தொண்டை வலி, காது வலி இந்த மாதிரி சிம்டம்ஸும் ஏற்படுது. ஸோ இந்த வறட்டு இருமல் என்னென்ன காரணங்களாலாம் ஏற்படுது, அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே நினைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த சளி இருக்கிறதுனால தான் வறட்டு இருமல் ஏற்படுது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது மட்டும் காரணம் கிடையாது. இந்த வைரஸ் இல்லைன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால் தான் இந்த வறட்டு இருமல் ஏற்படுது. இந்த வறட்டு இருமல் ஏற்படுறதுனால இருமி தொண்டையில் புண்ணு உண்டாகுது. ஸோ தொண்டை எரிச்சலும், அதனால தான் தொடர்ந்தே இருமல் வந்துக்கிட்டே இருக்குது. சரி, இப்போ இந்த வறட்டு இருமல் வர்றதுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஏதாவது வைரல் இல்லைன்னா மற்ற பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால் கூட வரலாம். அது மட்டும் இல்லாமல் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும், ஆஸ்துமா, நிமோனியா, டிபி இந்த மாதிரி டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு கூட வறட்டு இருமல் ஏற்படும். நெக்ஸ்ட்டு தொண்டை புண்ணு இருக்கிறதுனாலையும் ஏற்படும். அப்படி இல்லைன்னா இந்த வறட்டு இருமல் ஏற்படுறதுனால தொண்டையில் புண்ணு, உடம்பு சோர்வு, தொண்டையில் எரிச்சல் இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸும் சேர்ந்தே வருது. ஸோ இதனால் தூக்கமும் கெட்டு போகுது. சரி, இப்போ நம்ம இந்த வறட்டு இருமலுக்கு என்னென்ன ஹோம் ரெமிடி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான் கார்கிள் பண்ணுறது. வெதுவெதுப்பான தண்ணியில் உப்பை போட்டு அதை அடிக்கடி கொப்பளிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால தொண்டை எரிச்சலும் போகும், இந்த வறட்டு இருமலும் போகும். ஏன்னா அதில் உள்ள இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் குறைஞ்சிருது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மஞ்சளில் உள்ள கர்க்குமினில் ஆன்டி வைரல் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் ஃபங்க்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அலர்ஜியை எதிர்க்கிறதுக்குள்ள சக்தி கூட இந்த மஞ்சளில் இருக்குது. ஸோ நம்ம டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் 1 டம்ளர் பாலில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அதில் கொஞ்சமாக தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இந்த பாலை வெதுவெதுப்பாக குடிக்கிறதுனால தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும், இருமலும் ஏற்படாது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்ன அப்படின்னா இஞ்சை ஒரு சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் உப்பை லைட்டாக தூவி விட்டு அதை அந்த இஞ்சை அப்படியே கடித்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த உப்பு இஞ்சி கூட கொஞ்சமாக துளசி இலையும் சேர்த்து சாப்பிடலாம். அதுவும் நல்லா கடித்து மென்று சாப்பிடும். இப்படி சாப்பிட்றதுனால இருமல் குணமடைகிறதுக்கு ரொம்பவே இந்த இஞ்சி ஹெல்ப் பண்ணும். இந்த இஞ்சிக்கு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸில் இருந்து ஏற்படுற அலர்ஜியை எதிர்க்கிறதுக்குள்ள சக்தியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள கார சுவை வறட்டு இருமல் வராமையும் தடுக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் எலுமிச்சம் பழச்சாறு. எலுமிச்சம் பழச்சாறில் நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த எலுமிச்சம் பழச்சாறில் விட்டமின் சி இருக்குது. இது வறட்டு இருமலை உண்டாக்குற கிருமியிலிருந்து போராடி நம்மளுக்கு வறட்டு இருமல் ஏற்படாமல் தடுக்குது. இந்த எலுமிச்சம் பழச்சாறு கூட 1 ஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணி நம்ம டெய்லியுமே நிறைய டைம் சாப்பிடலாம். 1 டைம் 2 டைம்லாம் கிடையாது, நிறைய டைம் சாப்பிடலாம். இது சாப்பிட்றதுனால ஒரு ப்ராப்ளமும் வராது. இதை நம்ம அடிக்கடி சாப்பிட்றதுனால நம்ம தொண்டையில் ஏற்பட்ட புண், எரிச்சல் இது எல்லாமே சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம வறட்டு இருமலுக்காக பார்க்கக்கூடிய நெக்ஸ்ட் மெடிசன் என்ன அப்படின்னா வெங்காயம். சின்ன வெங்காயம் சாம்பாருக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த வெங்காயம். அந்த வெங்காயத்தில் ஆன்டி பாக்டீரியா மற்றும் ஆன்டி அலர்ஜி எதிர்க்கிற பண்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இது நம்ம தொண்டையில் ஏற்படுற நோய் தொற்றுகளில் இருந்து நம்மளை பாதுகாக்குது. இந்த வெங்காயத்தை நல்லா இடித்து சாறு எடுத்து அதை ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்தோம் அப்படின்னா அது கூட 1 இல்லைன்னா 2 ஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ஏற்பட்ட வறட்டு இருமல் சீக்கிரமே குணமாயிரும். நெக்ஸ்ட்டு இந்த என்னதான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே நம்ம ஆவி பிடிக்கணும். அதுவும் நம்ம சூடான தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதில் யூக்கலிப்டஸ் எண்ணெயை கொஞ்சமாக அதில் ஊற்றிட்டு அதை ஆவி பிடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கிற அலர்ஜி, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் எல்லாமே
போயிடும். இந்த ஆவி பிடிக்கிறதுனால நம்ம சுவாச பாதையில் இருக்கிற கிருமிகள் எல்லாமே செத்து போயிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.